வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா Massey Ferguson 9000 டிராக்டரோட சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க டிராக்டர்னுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. Massey Ferguson 9000 டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் கிடையாதுங்க. பம்பர், ஊக்குபெட் எல்லாமே வண்டி இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே சுத்தமாக இருக்கதா சொல்லியிருக்காங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வாங்க. இந்த வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா 2011ங்க. வண்டியினுடைய ஓனர்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஓன் யூஸ் மட்டும் தாங்க பயன்படுத்தியிருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக்குங்க, டபுள் கிளச் வந்துருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்திங்கன்னா டாப் மட்டும் கிடையாதுங்க. பம்பரு, ஊக்குபெட்டு, வீல் வெயிட்டு எல்லாமே அப்படியே கொடுத்துருவாங்க. எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. தேவை இருக்கிற நண்பர்கள் வண்டி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி நல்லா ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக்குங்க, டபுள் கிளச்சுங்க, சைடு கியர் வந்துருங்க. இந்த வண்டி எம்எஃப் பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, டிப்பரு, ட்ராலி எல்லா யூசேஜுக்குமே நல்லாயிருக்கும். தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் யாராவது எம்எஃப் 9000 வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, வண்டி எப்படி இருக்குது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ அவுட்புட் பவர் பார்த்திங்கன்னா 42.5 42 ஹெச்பி பிடிஓ அவுட்புட் வருங்க இந்த வண்டியில். ரொட்டவேட்டருக்கு நல்லாயிருக்குங்க எம்எஃப் 9000. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.